இதுதான் அமேசான்ல செல் ஆகுதுலயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் செல்லிங் 2-in-1 வேக்கம் கிளீனர். இந்த வேக்கம் கிளீனர்ல உங்களுக்கு 800 வாட்ல ஒரு மோட்டர் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 6.5 கிலோ பாஸ்கல்ல வேக்கம்லாம் ஈஸியா சக் பண்ணி இழுக்க முடியும். இந்த வேக்கம் கிளீனரை நீங்க 2-in-1 ஆவும் யூஸ் பண்ண முடியும். நார்மலா இந்த ஹேண்டில பிடிச்சும் யூஸ் பண்ணலாம். இல்லனா இந்த எக்ஸ்ட்ரா ராட யூஸ் பண்ணியுமே நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய அட்டாச்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதுல இந்த ஃபர்ஸ்ட் அட்டாச்மெண்ட்டை வச்சு நீங்க ஃப்ளோர்ல இருக்கிற டஸ்ட் எல்லாம் ஈஸியா க்ளீன் பண்ணிக்க முடியும். இதே நீங்க இந்த கார்னர் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்றீங்கன்னா சோஃபாவோட கார்னர்ல இருக்கிற டஸ்டையும் க்ளீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம சீலிங்கோட டாப்ல இருக்கிற இந்த ஒட்டடை எல்லாத்தையும் ஈஸியா க்ளீன் பண்ணிக்க முடியும். விண்டோவோட கார்னர்ல இருக்கிற டஸ்டையும் ஈஸியாவே க்ளீன் பண்ணிக்க முடியுது. மூணாவதா இந்த பிரஷ் டூலை யூஸ் பண்ணி உங்களுக்கு சோஃபாக்கு பின்னாடி இருக்கிற குப்பையும் க்ளீன் பண்ணிக்கலாம். டேபிளுக்கு டீப்பா இருக்கிற குப்பையும் க்ளீன் பண்ணிக்கலாம். கர்டன்ல இருக்கிற சின்ன சின்ன அழுக்கையும் ஈஸியா க்ளீன் பண்ணி இழுக்க முடியும். ஃபைனலா இதுல எல்லாத்தையும் கலெக்ட் ஆகிற குப்பையெல்லாம் கலெக்ட் பண்றதுக்காக இங்க ஒரு டஸ்ட் கப் கொடுத்திருக்காங்க. இந்த டஸ்ட் கப்புக்குள்ள ஒரு ஹெப்பா ஃபில்டர் இருக்கு. இது மூலமா உங்களால மைனூட்டான டஸ்டையும் ஈஸியா புல் பண்ணி இழுக்க முடியுது. இதை ஈஸியா க்ளீன் பண்ணிக்கவும் முடியுது. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 2200 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்க்கு அமேசான் அண்ட் பிளிப்கார்ட்ல கிடைக்குது. வேணும்னா லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.